தீர விசாரித்ததனாலேயே வந்த தீர்வு. பிக் பாஸோடைய சனிக்கிழமை எபிசோடுக்கு எல்லோரும் ஆவலாக காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. காரணம் என்னன்னா, கமல் சார் வந்துட்டு பிரதீப்பை பற்றி ஏதோ சொல்ல வராரு. பிரதீப்போட ரீஎன்ட்ரி இருக்குமா? அப்படி தான் நேற்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் அப்படின்னு பிரதீப்புக்கு வந்துட்டு ரீஎன்ட்ரி கொடுக்க போகிறாரு அப்படின்னு ஒரு நியூஸ் வெளிவந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் கமல் சார் வரக்கூடாது, எங்களுக்கு எஸ்டிஆர் தான் உள்ளே வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் வந்துட்டு கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மக்கள் எதிர்பார்த்த மாதிரி எதுவும் நடக்கலை. கமல் சார் வந்துட்டு மறுபடியும் ரீஎன்ட்ரி கொடுக்க போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் பிரதீப்புக்கு லாஸ்ட் வீக் பேசுகிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கல. அதனால் இந்த தடவை கூப்பிட்டு வச்சு உன் பக்கம் இருக்கிற நியாயத்தையும் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்வி எழுப்புகிறாங்க. இவர் வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ட்விட்டர் பக்கத்துலேயும் சரி, இன்ஸ்டாகிராம் பக்கத்துலேயும் சரி, எனக்கு இன்னொரு சான்ஸ் கொடுத்தீங்கன்னா என் பக்கம் இருக்கிற நியாயத்தை சொல்லுவேன். அது மட்டும் இல்லாமல் நான் கேப்டன் ஆகணும், 2 ரெட் கார்டு கொடுங்க, நான் 2 பேரை வெளியில் அனுப்பிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரதீப் கேட்டார். ஒரு வேளை ரீஎன்ட்ரி கொடுத்துருந்தா யாரை 2 பேரை வெளியே அனுப்புவார் அப்படின்னு உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. பிரதீப் உள்ளே வந்தால் எப்படி இருக்கும்? கமெண்டில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.